அங்கே எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு சிக்கன் 3 பீஸ் தான், 2 லெக்கு ஒரு பாடி, அந்த மாதிரி போடுவாங்க, ஃபுல்லாக வைப்பாங்க. அதில் எங்கள் மாதிரி ஆட்கள் வந்து பட்டர், மற்றவங்களுக்குலாம் ஆயிலில் போடுறாங்கன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோம், பட்டரில் போடுவோம், பட்டர் சிக்கன். இதில் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் சிக்கன் சொல்லிட்டு விடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஃபுல் சிக்கன், ஃபுல் அப்படியே கொண்டு அப்படியே வச்சுக்குவோம். மதியெல்லாம் சொல்லுவார், டேய் ஒரு 50 வருஷம் பண்ணிட்டா இந்த சிக்கனுக்காக பண்ணிட்டா. அந்த மாதிரி அண்ணா ஒரு தடவை கேட்டார். இல்லை அண்ணா பெருசாக சாப்பிட மாட்டார், சாப்பாடு விஷயத்தில் அவர் பரிதாபமான ஆள். அவர் என்விஎன் சோமு, என்வி நடராஜன், இவங்கெல்லாம் சாப்பாட்டு விஷயத்தில் படுமோசமான ஆட்கள். அவங்களோடலாம் பண்ணோம்னா பட்னி